ஹாய்ங்க, வெல்கம் டு லாராஸ் ஃபேஷன்ஸின் வளையல் திருவிழா. இந்த வளையல் திருவிழாவில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேங்கிள் கலெக்ஷன்ஸ் உங்களுக்காகவே ஸ்பெஷலாக நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸ் பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ பார்க்கறதுக்கே அட்டகாசமாக ரொம்ப குவாலிட்டியாக, அதே சமயம் ரீசனபிளான ப்ரைஸில் வெரைட்டியான பேங்கிள்ஸ் உங்களுக்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். வாங்க ஒவ்வொரு பேங்கிள்ஸாக என்னென்னன்றதை பார்த்துடலாம். நியூ கலெக்ஷன் பேங்கிள்ஸ் எல்லாமே உங்களுக்கு காட்டுறதுக்கு நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேங்க. சரி வாங்க, இப்போ ஃபஸ்ட்டு பேங்கிள் என்னன்னு பார்த்துடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிறைநிலா பேங்கிள்ஸ். இந்த பேங்கிள்ஸோட பேருக்கு ஏற்ற மாதிரி இதில் இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். பிறை மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி ஸ்டாருக்காக ஸ்டோன் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு அப்படியே அந்த பிறைநிலா எஃபெக்டோடு சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் உங்களுக்கு 12 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. சைஸஸ் இதில் 2.4, 2.6 அண்ட் 2.8 அவைலபிளாக இருக்குங்க. கூடவே இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 டசன் ஜஸ்ட் 220 ருபீஸ் மட்டும்தாங்க. இப்போ நான் காமிக்க போகிற நிறைய பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் இருக்கும். ஸோ ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டியும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ஸோ இதில் இருக்கக்கூடிய 12 கலர்ஸுமே ரொம்ப யூனிக்காக ஆப்டாக இருக்குது பாருங்கள். இந்த பேங்கிளோட ஓப்பன் வியூ பார்க்கணுன்னா ஏற்கனவே நம்மளோட சேனலில் ஷார்ட்ஸில் தனித்தனி கலர்ஸும் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை போய் செக் அவுட் பண்ணி பார்த்துருங்க. அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது மல்டி கலர் ஆப்ஷனில் ட்விங்கிள் டாட் பேங்கிள். இந்த ட்விங்கிள் டாட் பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 டசன் ஜஸ்ட் 220 மட்டும்தாங்க. இதில் சிங்கிள் கலர் ஆப்ஷன்ஸ் நிறையவே இருக்குங்க. அது எல்லாமே நான் பின்னாடி காமிக்கிறேன். அடுத்து இப்போ நீங்கள் பார்க்கறது மிக்சிங் பேங்கிள்ஸ்லேயே நியூ அரைவலுங்க. மிக்சிங் பேங்கிள்ஸில் நீங்கள் சில்வர் ஸ்டோன் தனியாக, கோல்டு ஸ்டோன் தனியாக, காப்பர் ஸ்டோன் தனியாக பார்த்துருப்பீங்க. ஆனால் இதில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு கோல்டு பேஸில் காப்பர் அண்ட் சில்வர் ஸ்டோன் வச்சு வந்திருக்குங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே யூனிக்காக இருக்குது, நியூ பேட்டர்னாக இருக்குது. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் 1 டசன் ஜஸ்ட் 150 மட்டும்தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எல்லாரோட மோஸ்ட் ஃபேவரட்டான லோட்டஸ் பேங்கிள்ங்க. லோட்டஸ் பேங்கிள் வாங்கின உடனே எங்களுக்கு பார்க்க எவ்வளோ பிடிச்சதோ அதே மாதிரி கஸ்டமர்ஸ் நிறைய பேருக்கு ஷார்ட்ஸில் பார்த்துட்டு அவ்வளோ பிடிச்சிருந்தது. அவ்வளோ மூவிங் இருக்குங்க இந்த பேங்கிளுக்கு. ஸோ இதுலேயும் உங்களுக்கு 12 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. லோட்டஸ் பேங்கிள்ன்ற பேர் எதுக்கு வச்சாங்கன்னு உங்களுக்கே தெரியும். பாருங்கள் எவ்வளோ அழகாக லோட்டஸ் டிசைனோட சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இதில் நான் சொன்ன மாதிரி 12 கலர்ஸ் இருக்குது. இந்த பேங்கிளோட ப்ரைஸும் 1 டசன் ஜஸ்ட் 220 மட்டும்தாங்க. இதில் நீங்கள் லைட் அண்ட் டார்க் கலர் மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பேங்கிள் கண்டி நீங்கள் வாங்கி கையில் வியர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பார்க்குற எல்லாருமே என்ன பேங்கிள் இது, எங்கே வாங்கினீங்கன்னு கண்டிப்பாக கேட்பாங்கங்க. அந்தளவுக்கு ரொம்பவே ப்ரீமியம் குவாலிட்டியில் ரொம்ப அழகாக வந்திருக்கு. 12 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. 220 ருபீஸ் இதோட ப்ரைஸ். ஓகேங்களா? அடுத்து இப்போ நம்ம பார்க்கறது மல்டி கலர்லேயே டூலிப் கிறிஸ்டல். ஸோ டூலிப் பேங்கிள் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ரொம்ப அழகாக கிறிஸ்டல் எஃபெக்டோடு கொடுத்துருக்காங்க. அதுலேயும் மல்டி கலர் நிறைய பேர் கேட்பீங்கன்றதுக்காகவே தனியாக அதை மட்டுமே நான் தனியாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ மல்டி கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான ட்ரெஸ்ஸஸ்க்கும் செட் ஆகிடுங்க. ஸோ டூலிப் கிறிஸ்டலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 260 ருபீஸுங்க. இந்த கிறிஸ்டல் டூலிப்பில் இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டியே அந்த குட்டி கிறிஸ்டல் எஃபெக்ட் தாங்க. அந்த கிறிஸ்டல் எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டூலிப் டிசைனில் கொண்டு வந்திருப்பாங்க. அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஹைலைட்டு. அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது ஏற்கனவே உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான குந்தன் பேங்கிள் தாங்க. இந்த குந்தன் பேங்கிள் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸில் கொண்டு வந்திருந்தோம், அதுக்கு அடுத்து மெட்டல்லையும் கொண்டு வந்திருந்தோம். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ்க்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் நிறைய பேர் கிளாஸில் தான் வேணும்னு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிங்க. ஸோ கிளாஸ் கொஞ்ச நாளாக ஸ்டாப் ஆகிட்டு இருந்ததுங்க. ஸோ திரும்பவும் இப்போ கிளாஸில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ குந்தனில் கிளாஸ் பேங்கிள்ஸ் 1 டசன் 200 ருபீஸ். இதில் வந்து உங்களுக்கு கோல்டு அண்ட் ஒயிட் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குங்க. இந்த பேங்கிள்ஸும் இப்போ இந்த வளையல் திருவிழாக்காக நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோங்க. ஸோ கிளாஸ் பேங்கிள்ஸ் வேணும் குந்தன்ல அப்படின்றவங்க தாராளமாக ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ஆடி வளையல் திருவிழாக்காகவே நம்ம கொண்டு வந்திருக்க ஒரு நியூ டிசைன் தாங்க இந்த ட்விங்கிள் டாட்ஸ் பேங்கிள். ஏற்கனவே நான் உங்களுக்கு இதில் மல்டி கலர்ஸ் காமிச்சிருப்பேன் இல்லைங்களா? ஸோ மல்டி கலர் இல்லாமல் சிங்கிள் கலர்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா 10 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ மல்டி கலரோட சேர்த்து நம்மளுக்கு 11 கலர்ஸ் இதில் கிடைக்குது. இந்த பேங்கிளோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு ரெயின் ட்ராப்ஸில் இருக்கக்கூடிய அதே ஓவல் கிறிஸ்டல்ஸ் இருக்கும். கூடவே உங்களுக்கு ட்விங்கிள் பேங்கிளில் இருக்கிற மாதிரி ஸ்டோன் அண்ட் பீட் ஒர்க் சேர்ந்துருக்குங்க. ஸோ உங்களுக்கு லுக் வைஸ் வந்து ரெயின் ட்ராப்ஸ், அதே சமயம் உங்களுக்கு பீட்ஸ் அண்ட் ஸ்டோன் ஒர்க்ஸ் எல்லாம் ஆட் ஆனாக இருக்கிறதுனால ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதில் உங்களுக்கு 22, 24, 26, 28 அண்ட் 210 சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குங்க. 22 to 28 வந்து 220 ருபீஸ். இதே 210 சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 260 ருபீஸ் வருங்க. இந்த பேங்கிள்ஸோட ஓப்பன் வியூ வேணும் அப்படின்னாலும் ஏற்கனவே நம்மளோட சேனலில் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை செக் அவுட் பண்ணி பாருங்கள். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிற பேங்கிள் பார்க்கறதுக்கு மட்டும் அழகாக இருக்காதுங்க,
ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த பேங்கிள் பேர் பார்த்திங்கன்னா மேகம் பேங்கிள்ஸ். இந்த பேங்கிளில் இருக்கக்கூடிய டிசைன் பார்த்திங்கன்னா பேங்கிளே நல்ல கிளாஸி எஃபெக்டோடு இருக்குங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு பீட் ஸ்டோன் ஒர்க்லாம் பண்ணியிருக்கிறது ரொம்பவே ஹைலைட்டடாக இருக்கும். இதுலேயும் உங்களுக்கு 10 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சைஸஸ் 2.4லேருந்து 2.6 அண்ட் 2.8 வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1 டசன் ஜஸ்ட் 120 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ இந்த கலர்ஸ் பார்க்கறதுக்கே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கு இல்லையா? இந்த பேங்கிள் நம்மளோட பேஜில் டாப் செல்லிங்னே சொல்லலாங்க. ஏன்னா இந்த வீடியோ உங்களுக்கே தெரியும், ஷார்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிவிட்டு நான் அடுத்த பேட்சே கொண்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ போடுறதுக்கே நம்மளுக்கு டைம் இருந்தது. ஸோ அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது கிளாசிக்கல் ட்ராப்ஸுங்க. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 160 ருபீஸ் மட்டும்தாங்க. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கிறிஸ்டல் எஃபெக்டும் இருக்கணும், அதே சமயம் ரெகுலர் யூஸ்க்கும் நல்லா இருக்கணும். எங்களுக்கு நிறைய இந்த பீட் ஸ்டோன் ஒர்க்ஸ்லாம் இல்லாமல் பார்க்கறதுக்கு கிளாஸியாக இருக்கணும், அதே சமயம் நல்ல கிறிஸ்டல் எஃபெக்டோட நல்ல ஒரு ப்ரீமியமாக தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகவே இந்த கிளாசிக் ட்ராப்ஸுங்க. ஸோ இந்த பேங்கிளையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் கூடுதல் ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிளில் உங்களுக்கு 210 சைஸும் அவைலபிளாக இருக்குங்க. 24, 26 அண்ட் 28ஓட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 160. இதே 210ஓட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 210 ருபீஸுங்க. ஸோ அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது லீவ்ஸ் பேங்கிள்ங்க. ஸோ லீவ்ஸ் பேங்கிள் அப்படின்னும்போது லோட்டஸ் பேங்கிள் எந்த அளவுக்கு உங்கள் எல்லாரையுமே அட்ராக்ட் பண்ணுச்சோ அதே மாதிரி இந்த லீவ்ஸ் பேங்கிளும் பார்த்தீங்கன்னா செம்ம அட்ராக்டிவ்ங்க. இதில் நம்மளுக்கு 2 விதமான லீவ்ஸ் பேங்கிள் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒன்று வந்து லீவ்ஸ் அண்ட் பீட்ஸ் மட்டும் இருக்கிற பேங்கிள், அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இன்னொன்று நான் பின்னாடி உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த லீவ்ஸ் பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 220 ருபீஸ் மட்டும்தாங்க. இதுலேயும் உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் 10 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா 24, 26 அண்ட் 28 சைஸஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ லீவ்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக மைன்யூட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த லீவ்ஸோட டிசைன் பார்த்தாலே உங்களுக்கு அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கும். இந்த பேங்கிளில் லைட் கலர்ஸ் மட்டும் இல்லாமல் டார்க் கலர்ஸும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த பேங்கிளும் நீங்கள் கையில் வியர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே கேட்பாங்க எந்த மாதிரி பேங்கிள், எங்கே வாங்கினீங்க, என்ன ஏதுன்னு கண்டிப்பாக விசாரிப்பாங்க. அந்தளவுக்கு யூனிக்கான ப்ரீமியம் குவாலிட்டி பேங்கிள்ங்க இது. இந்த மாதிரி ப்ரீமியம் பேங்கிள்லாம் நல்ல ஒரு அக்கேஷன் டைமில் பட்டு சாரிக்கு மேட்சுங்க நீங்கள் மிக்ஸ் மேட்ச் பண்ணி வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. அதே மாதிரி அந்த ஸ்பெஷல் அக்கேஷனை இன்னும் நல்லா கூடுதலாக இன்னும் ப்ரீமியமாக உங்களை காட்டுறதுக்கு இந்த மாதிரி பேங்கிள்ஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம லீவ்ஸ் பேங்கிளோட ஒரு டைப் பார்த்துட்டோம். இப்போ அடுத்த டைப் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து தளிர் பேங்கிள்ஸ். தளிர் பேங்கிள்ஸ் அப்படின்னும்பொழுது இதில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் அதிகமாக இருக்குங்க. இப்போ ஸ்டோன் ஒர்க் அதிகமாக இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பேங்கிளோட ரிச்னஸை நல்லா அதிகமாக காமிக்கும். ஸோ இதில் உங்களுக்கு 10 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த தளிர் பேங்கிள்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 டசன் ஜஸ்ட் 240 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ இதுலேயும் உங்களுக்கு 2.4, 2.6 அண்ட் 2.8 சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த பேங்கிளும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாத பேங்கிள்ங்க. இப்போ ரெயின்ட்ரா பேங்கிள்ஸ்லாம் எப்படி நம்ம அட்லீஸ்ட் ஒரு டசனாச்சும் இதில் வாங்கி வச்சிடணும்ப்பான்னு நம்ம யோசிச்சு வாங்கியிருப்போம். அதே மாதிரி தாங்க லோட்டஸ் பேங்கிள், இந்த தளிர் பேங்கிள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டைமுமே ஆல் டைம் இது வந்து ட்ரெண்டு போகவே போகாது. ஸோ நீங்கள் எப்போ வியர் பண்ணாலும் எல்லாருமே ஆசையாக ஆச்சரியமாக பார்க்குற அளவுக்கு அவ்வளோ சூப்பர் கலெக்ஷனாக இது இருக்குங்க. ஸோ இதுலேயும் உங்களுக்கு டார்க் கலர்ஸ், லைட் கலர்ஸ் எல்லாமே மிக்ஸ் ஆகி வருது. ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டோன் ஒர்க் உங்களுக்கு இன்னும் ஹைலைட்டடாக காட்டுங்க இந்த பேங்கில். இந்த பேங்கிள்ஸோட ஓப்பன் வியூ பார்க்கணுன்னா ஏற்கனவே நம்மளோட சேனலோட ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. இன்ஸ்டாலேருந்து பார்க்குறீங்கன்னா ரீல்ஸில் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ அது எல்லாமே செக் அவுட் பண்ணி பாருங்கள். தனித்தனி கலர்ஸும் தனித்தனி ஷார்ட்ஸில் வரும். ஸோ உங்களுக்கு கலர்ஸ் நல்லா கிட்ட பார்த்து சூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இன்னும் நிறைய பேங்கிள் கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அது எல்லாமே நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவும் நம்மளோட பேங்கிள் கலெக்ஷன்ஸும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க, கூடவே நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.